ரவிக்குமார் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ரகுல் பிரீத்தி சிங் நடித்துள்ள அயலான் படம் உலகம் முழுவதும் உள்ள திரையரங்குகளில் வெளியாகி வெற்றி நடை போடுகிறது. நடிகர் சிவகார்த்திகேயனின் அயலான் படம் கடந்த 12ஆம் தேதி பொங்கலை முன்னிட்டு திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகி மாஸ் காட்டி வருகிறது. அடுத்தடுத்த பொங்கல் விடுமுறையால் படத்தின் வசூல் களை கட்டி வருகிறது. மாவீரன் படத்தை தொடர்ந்து சிவகார்த்திகேயனின் நடிப்பில் வெளியான இந்த படமும் ஃபேண்டசி கதைக்களத்தில் வெளியாகி ரசிகர்களுக்கு விருந்தாகியுள்ளது. படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ரகுல் பிரீத்தி சிங் ஜோடியாக உள்ள நிலையில் யோகி பாபு, கருணாகரன் உள்ளிட்டவர்களும் லீட் கேரக்டரில் நடித்துள்ளனர். இந்த படம் உருவாக 5 ஆண்டுகளை எடுத்துக்கொண்டது. இன்று நேற்று நாளை படத்தை தொடர்ந்து இயக்குனர் ரவிக்குமார் இந்த படத்தை இயக்கி முடித்துள்ளார். இந்த படத்தின் மூலம் சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைத்து தரப்பினரையும் அவர் கவர்ந்துள்ளார். கடந்த 5 நாட்களில் அதிகப்படியான வசூலை இந்த படம் எட்டியுள்ளது. படத்தில் ஏலியனை மையமாக வைத்து கதைக்களம் உருவாக்கப்பட்டுள்ள நிலையில் சிஜி வேலைகளை மிகவும் சிறப்பாக படக்குழுவினர் செய்துள்ளனர். அதிகமான மற்றும் பிரம்மாண்டமான தயாரிப்பாக உருவாகியுள்ள அயலான் படம் தொடர்ந்து வசூல் சாதனை படைத்து வருகிறது. இன்னொரு வாட்டி பாருங்க, எங்களுக்கு தான் நல்லது. அயலான் 2 சீக்கிரமே கண்டிப்பா அயலான் 2 நிச்சயமா இருக்கு. இது சும்மா படத்துக்காக சொல்றது இல்ல, அயலான் 2 பண்ணணும்ன்ற ஐடியாவோட தான். இப்ப எல்லாருக்கும் இந்த படத்துக்குள்ள என்ன இருக்கு, இந்த ஏலியன் எப்படி இருக்கு, எவ்வளவு பிடிக்குதுன்றது எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அண்ட் இந்த படத்துக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன குறைகளையும் சரி செய்துட்டு அடுத்த படம். திருப்பூரில் நடைபெற்ற ரசிகர்களுக்கு மத்தியில் நடிகர் சிவகார்த்திகேயன் அயலான் 2 கண்டிப்பாக வரும் என்று கூறியுள்ளார். இதை கேட்ட ரசிகர்களுக்கு மத்தியில் பெரும் உற்சாகத்துடன் கேட்டு மகிழ்ந்தனர்.